வெல்கம் பேக் விவர்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து ஐஎஃப்ஐ டாப் லோட் வாஷிங் மிஷின் பற்றி தான் பார்க்க போகிறோம். கஸ்டமரோட கம்ப்ளைண்ட் என்ன கேட்டிங்கன்னா வந்து லோடு போட்டாலும் சரி இல்லை எம்டியாக இருந்தாலும் சரி ட்ரை ஆகிறப்போ மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து மிஷினில் வந்து டப் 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 அப்படின்னு சவுண்டு வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது என்ன கம்ப்ளைண்ட்னு சொல்லிட்டு நம்ம ஐடென்டிஃபை பண்ணப்போ தான் நம்மளுக்கு தெரிஞ்சு வந்து ட்ரம் வந்து ஒரு சைடில் வந்து நம்மளுக்கு கிராஸ் வைஸில் இருந்துச்சு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ட்ரம் கரெக்டாக வந்து சர்க்கிளில் ரவுண்டாக இருக்கணும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். உங்களுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் அதாவது பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து ரொம்ப ட்ரம் வந்து உள்ளே போயிருந்துச்சு. அதாவது வந்து சாக் அப்சர் வந்து போயிருந்துச்சு ஒன் சைடில் மட்டும். அதனால் வந்து பேலன்ஸ் காரணமாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பக்கம் வந்து ட்ரம் சாஞ்சிருக்கும். சில டைம்ல பாத்தீங்கன்னா வந்து எம்டியாவே சில டைம்ல வந்து சாக் அப்சர் ஃபுல்லாவே போயிடுச்சுன்னா உங்களுக்கு சவுண்ட் வந்துரும். சில டைம்ல பாத்தீங்கன்னா வந்து லோடு போட்ட உடனே தான் நமக்கு சவுண்ட் வரும். அப்படி நம்ம சாக் அப்சர் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எப்படி செக் பண்றோம் பாத்தீங்கன்னா வந்து நம்ம வந்து ட்ரம்மை வந்து நம்ம பிரஸ் பண்ணி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அதாவது வந்து சஸ்பென்ஷன் வந்து எந்த பக்கம் ஆகுதுன்னு சொல்லிட்டு எந்த பக்கம் சஸ்பென்ஷன் ஆகலையோ அந்த பக்கம் வந்து பிரஸ் ஆகலையோ உங்களுக்கு ட்ரம் வந்து அதாவது வந்து சாக் அப்சர் வந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இது பாத்தீங்கன்னா வந்து நம்ம நாலு பக்கமே வந்து மேல வந்து நம்ம பிரஸ் பண்ணி பார்த்தோம்னா நம்மளுக்கு தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வீடியோல வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.